இந்த வீடியோவில் நம்ம சைடில் நடக்கிற பிளாஸ்டிக் ஒர்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஜாயின் வர இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபைபர் மெஷ் யூஸ் பண்ணி தான் பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணுவோம். காலம் அண்ட் வால் ஜாயின் ஆகிற ஏரியா அண்டு நம்ம எலக்ட்ரிக்கல் பைப்புக்கு காடி எடுத்த ஏரியா எல்லாமே வந்து ஃபைபர் மெஷ் யூஸ் பண்ணி பிளாஸ்டிக் பண்ணுறதுனால கிராக்ஸை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணலாம். அண்டு கேப்ஸ் இல்லாமல் பிளாஸ்டிக் ஒர்க்கை ஃபுல் நீட்டாக வந்து நம்ம பிளாஸ்டிக் பண்ண முடியும். இதே மாதிரி மோர் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு அட்வான்ஸ் ஸ்பேஸ் டெவலப்பர்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.